Z5 ஆப்பை டவுன்லோட் செய்து முழு எபிசோடுகளையும் இலவசமாக காணுங்கள். அனிதா, சத்தியமா எனக்கு தெரியாது அனிதா, ப்ளீஸ் என்ன நம்பு. பேரு கூட சொல்லாத, இந்த ஃப்ராட் கூட சேர்ந்து நீ ஃப்ராட் தன பண்ணிட்டு சாரி சாரி சி போடி. அனிதா பேசாதீங்கம்மா, யாரும் பேசாதீங்க சொல்லிட்டேன். ஏய், உன்னை பத்தி ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சொன்னதெல்லாம் நம்பாம என்ன நம்ப நண்டி? உன்ன பார்க்க போனதுல இருந்து ஒவ்வொன்றத்துக்கும் உன்னதானே கூட்டிட்டு போனேன். இப்படி பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? போதுவா ரஜினி, இவ்ளோ அசிங்கப்படுறதுக்கு தான் ஓடி ஓடி எல்லாம் செஞ்சியா? வேண்டாம் வேண்டாம் சொல்லவே கேட்டியாடி? பேசுங்க, எல்லாரும் பேசுங்க. உள்ள வந்து பார்த்தாதானே தெரியும் இந்த களவாணி தரத்துல யாரெல்லாம் இருக்கீங்கன்னு. எங்களுக்கும் தெரியும் அனிதா, ரொம்ப பேசாத. என்ன தெரியும், என்ன தெரியும் உங்களுக்கு? கொஞ்சம் பொறுமையா பேசு அனிதா. பொறுமையா பேசணுமா? பொறுமையா பேசுற மாதிரி அவங்க எல்லாம் நடந்திருக்காங்க. அனிதா, பொண்ணு பாக்க புடவை எடுக்க அவளா வரேன்னு சொன்னா நீ தானே கூட்டிட்டு போன? ஆமா, நான் தான் கூட்டிட்டு போனேன். இவ மேல நம்பிக்கை வச்சு கூட்டிட்டு போனேன். நீ அவ ஃப்ரெண்டு தானே, பார்த்திபனை பிடிச்சிருக்குன்னு சொன்னவ உனக்காக தானே விட்டு கொடுத்தா? அப்போ நீயும் அப்படியே விட்டுருக்கணும் இல்ல? சும்மா தூண்டி தூண்டி விட்டுட்டு இப்ப அவளை எதுக்கு நீ குத்தம் சொல்ற? பேசாத, நீ பேசாம ரஜினி. எனக்காக நீ பேசிருக்கியா பேசிருக்கியான்னு கேட்டேன்ல, இப்ப நான் பேசுறேன். ஏன் வேண்டாங்கற என்ன? அன்னைக்கு உன்ன பொண்ணு பார்க்க கூப்பிடும் போது இவ வாய் அடைச்சிருந்தா இன்னைக்கு இந்த கேவலம் வந்திருக்குமாடி? இப்ப கூட நீ கீழே தானே நின்ன. இவ தானே ஏதோ உன சொல்லி உன மனமேடைக்கு அனுப்பிச்சா? இவதான் நம்மள கேவலப்படுத்தணும்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? என்ன ரஜினி, உங்க அம்மாவ பேச விட்டு வேடிக்கை பாக்கியா? நீங்க முதல்ல எங்க அம்மாக்கு பதில் சொல்லுங்க அனிதாக்கா. நானும் உங்ககிட்ட சொல்லிட்டே தானே இருந்தேன், கேட்டீங்களா? நீ என்னெல்லாம் சொன்னேன்னு நான் சொல்லவா? நீங்க மறைத்தா ஐயோ, என் ஃப்ரெண்டு விட்டுட்டு போக நான் ஒன்னும் ரஜினி அக்கா இல்ல. வேண்டான்னு ஒதுங்கி போனவளை இழுத்து இழுத்து கூட வச்சுக்கிட்டு எல்லா பிரச்சனையும் பண்ணது நீங்க. Zee5 ஆப்பை டவுன்லோட் செய்து அனைத்து எபிசோடுகளையும் இலவசமாக பாருங்கள்.